ஹலோ காய்ஸ், வெல்கம் டு மை சேனல். 100 டே சேலஞ்சில் இன்றைக்கி டே பார்த்தீங்கன்னா 21. நம்ம ஏன் 2 நாளாக வீடியோ போடணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோன் கொஞ்சம் ரிப்பேர் ஆகிடுச்சு காய்ஸ். அதை ரெடி பண்ணிட்டோம். சரி, அப்படியே இன்றைக்கி வந்து என்ன அப்டேட்டுன்னு பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சேவலாம் தீனி போட்டு மேலே வந்தாங்க காய்ஸ். புறாங்களாம் என் தம்பி தீனி போட்டுன்னு இருந்தான். அவங்களாம் அப்படியே சாப்பிட்டுன்னு இருந்தாங்க. அப்படியே கையில் கொடுத்துருந்தான். நம்ம சாக்லேட் பேரோட பட்டா கூட கையில் ஃபுட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க காய்ஸ். பாருங்கள், கையிலே கொடுத்துருந்தோம். நம்ம சேனலில் போகிற வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.